வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத். இது வாகனவியல் தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம போன வெள்ளிக்கிழமை ஒரு கான்டெஸ்ட் வச்சுருந்தோம். அதாவது ஒரு வண்டியோட இன்ஜின் நாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த இன்ஜின் நாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வரதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்கிற 5 பேருக்கு நம்ம வந்து ஒரு மாதத்துக்கான ரீசார்ஜ் பண்ணி வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் பரிசா. அந்த கேள்விக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட், அதாவது இது வரைக்கும் நான் போட்ட வீடியோஸ்லேயே அதிகமான கமெண்ட்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1300 கமெண்ட் வந்திருக்கு அந்த வீடியோவில். அதில் நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் தப்பான ஆன்சரும் சொல்லியிருந்தாங்க. தப்பு இல்லை, ஏன்னா வந்து ஒரு வண்டியோட இன்ஜின் சவுண்டை வந்து நம்ம கெஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் மெக்கானிக் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனாலே கூட சில நேரத்தில் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் நேரடியாக பார்த்து கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். ஃபோனில் ஒரு வீடியோவை பார்த்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் நமக்கு வந்து நாய்ஸ் சரியாக கிளியராக கேட்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600-700 கமெண்ட்டுக்கு மேலே சரியான பதிலாக சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் நம்ம சேனலில் பார்த்து நிறைய விஷயம் கற்றுக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு கரெக்டான பதில் சொன்ன 5 பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பரிசு கொடுத்தா சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணவர் வந்து அவர் பரிசுலாம் வேணாம் சார் அது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அவர் ஒரு நல்ல மனசு அது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், அது 6ஆவதாக இருக்கிற ஒரு நபருக்கு கொடுத்துலாம் சொல்லிட்டு கேட்டது. சரி கொடுத்துலாம்னு சொல்லியிருந்தது. அதுக்கடுத்து 2வது 3வது 4வது இவங்க 3 பேரும் வந்து என்ன சொன்னாங்க, சார் ரீசார்ஜ் வேணாம் சார், கேஷாக கொடுத்துருங்க, கூகுள் பே நம்பர் கொடுத்தா அவங்க கேஷ் கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து 5வது ஒரு நபரும் அந்த 6ஆவதாக நம்ம சொன்ன நபரும் நம்ம வந்து கூகுள் பே நம்பர் கேட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தோம். ஆனால் இது வரைக்கும் ரிப்ளை பண்ணல. அதனால் அப்படியே வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த 5 பேரில் நம்ம 3 பேர் கேஷ் கொடுத்துட்டோம், 2 பேர் மட்டும் என்ன கொடுக்கல. அவங்க மெசேஜ் ரிப்ளை பண்ணல. இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன், இன்னும் ரிப்ளை பண்ணல. ரிப்ளை பண்ணதும் கண்டிப்பாக நான் அவங்களுக்கு உண்டான அந்த பரிசை கண்டிப்பாக அனுப்பிச்சி வச்சிருவோம். ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த வண்டி நம்ம ஃபுல்லாக பிரித்து அந்த சவுண்டு ஏன் வருது, அது எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் சொல்லிட்டு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இன்ஜின் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் நாய்ஸ் ஓவராக இருக்குது. இது நம்ம பிரித்து அந்த நாய்ஸ் ஏன் வருது, எப்படி ரெடி பண்ண சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போகலாம். நம்ம டேங்க்லாம் ரிமூவ் பண்ணுறோம். ஆல்ரெடி வண்டியில் வந்து ஷீல்டெலாம் ஏற்கனவே ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ டேங்கை மட்டும் தான் கழட்டணும். ஓகே, இப்போ நம்ம ஹெட்டு கவரை கழட்டி பார்ப்போம் எதுலேருந்து நாய்ஸ் வருது. டேப்பட் நாய்ஸா, இல்லை கேன்சல் ஆகிட்டு பேரிங் எதனா போயிடுச்சா, இல்லை வந்து டைமிங் செயின் டென்ஷனர் போயிட்டு டைமிங் செயின் லூஸ் ஆகிடுச்சா, என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சிடும். நமக்கு கட்டி பார்த்துடலாம். ஓகே, ஹெட்டுக்கு அவரை கழட்டிட்டோம். இதில் என்ன ஆயிருக்குன்னா, இந்த ரேக்ராம் டேமேஜ் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரேக்ராமில் ஒரு ரோலர் பேரிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரேக்ராமில் அது இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இருக்கிற இந்த ரோலர் பேரிங்கு, எக்ஸாஸ்ட்டில் இருக்கிற ரோலர் பேரிங்கு இன்லெட் ரேக்ராமில் இல்லை. இதனால தான் என்ன ஆகுதுன்னா இந்த சவுண்ட், இந்த நாய்ஸ் வந்துருக்கு. வேறு எதுவும் இல்லை. நம்ம இப்போ ரேக்ராம் மாற்றிட்டு கேன்சாஃப்ட் ஏதாவது தேஞ்சு போயிருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா ரேக்ராம் ரோலர் பேரிங் இல்லாமல் ஓடுனதுனால கேன்சாஃப்ட் டேமேஜ் ஆகிருக்கு வாய்ப்பு இருக்குது. கேன்சாஃப்ட் ரேக்ராம் ரெண்டுத்தையும் செக் பண்ணிட்டு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு கழட்டி செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புதுசு மாற்றி ஓட்டி பார்த்துடலாம். ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம். இப்போ நம்ம இந்த ரேக்ராமை கழட்டி வெளியே எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினை டவுன் பண்ணால் தான் இது வெளியே எடுக்க முடியும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரேடியேட்டர் எல்லாத்தையும் கழட்டிட்டு இன்ஜினை டவுன் பண்ணி சைலன்ஸ் எல்லாம் கட்டிட்டு இன்ஜினை டவுன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரேக்ராம் கேன்சாஃப்ட்டை மட்டும் செக் பண்ணி ரேக்ராம் மாற்றிட்டு கேன்சாஃப்ட் போயிருந்தால் கேன்சாஃப்ட்டே மாற்றிட்டு மறுபடியும் இன்ஜினை மேலே ஏற்றணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்ஜினை டவுன் பண்ணிட்டோம், கீழே இருக்க வச்சிட்டோம் ஃபுல்லாக. இப்போ நம்ம ஈஸியாக வந்து நம்ம அந்த ரேக்ராமை மாற்றிடலாம், கேன்சாஃப்ட்டையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து வண்டியில் வச்சு நம்ம ஹெட்டு கட்ட முடியும். இருந்தாலும் நம்ம எதுக்காக இன்ஜினை கீழே அடிக்கணும்னா, நம்ம வண்டியில் வச்சு ஹெட்டை கட்டணும்னா நம்ம ஹெட் கேஸ்கெட்டு போர் கேஸ்கெட்லாம் சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஹெட் கேஸ்கெட் போர் கேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிட்டாக தான் வரும், ஃபுல் கிட்டாக வரும். ஃபுல் கிட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 850 ரூபா 900 வரும். நம்ம அந்த மாதிரி தேவையில்லாமல் ஹெட் கேஸ்கெட் போர் கேஸ்கெட் மாற்றத்தை விட இன்ஜினை டவுன் பண்ணி மேலே ஏற்றிட்டோம்னா நம்ம ஜஸ்ட் ரேக்ராம் மட்டும் மாற்றிக்கலாம். அதனால தான் இப்போ இந்த ரேக்ராம் நம்ம தெளிவாக தெரியும். இதில் இருக்கிற இந்த ரோலர் இதில் இல்லை, இதில் உடஞ்சிருக்கு. அதனால தான் சவுண்டு வந்துருக்கு. அதனால தான் இந்த சவுண்டு ரன்னிங்கில் வந்து ரொம்ப ஹெவியான நாய்ஸ் டக்கு அடிச்சிருக்கு. இந்த ரேக்ராம் பார்த்தீங்கன்னா ஷேக் ஆகாது. கரெக்டான டேப்பட் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சாங்களோ அது கரெக்டாக இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஓவர் ஷேக்கு இந்த ரோலர் இல்லாதனால. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கேன்சாஃப்ட் இந்த வீலை மட்டும் கழட்டிட்டு கேன்சாஃப்ட் இந்த ஸ்டாப்பர் பிளேட்டை கழட்டி எடுத்துட்டு கேன்சாஃப்ட்டை வெளியே எடுத்துட்டு ரேக்ராம் பின்ன விட்டு ரேக்ராம் வெளியே எடுத்துடலாம். நம்ம ஹெட்டை கழட்டதில்ல. ஹெட் கேஸ்கெட்டு போர் கேஸ்கெட் எதுவுமே வந்து நம்ம பிரிக்க தேவையில்லை, அதை மாற்றவும் தேவையில்லை. ஏன்னா அது ரேட்டு ஓவர் ஆகுது.
ஃபுல் கேஸ்கெட் கிட்ட தான் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா 850 ரூபா 900 வருது. தேவையில்லாமல் இதுக்கு மாற்றணும். நம்ம தனியாக எடுத்து பிரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், டைமிங் வச்சுக்கலாம். டைமிங் வச்சுட்டு மாட்டும் போது நம்ம ஈஸியாக இருக்கும் டைமிங் வைக்கிறதுக்கு. கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக் எடுத்து வரது தான் டைமிங்கு. இதுதான் டைமிங். இந்த 2 கோடு சமமாக வரணும். அதாவது இந்த ஹெட்டோட மட்டத்துக்கு இந்த கோடும், இந்த மட்டத்துக்கு இந்த கோடும் இருக்கணும். அவ்வளோதான். டாப் மார்க்கும் டி மார்க் மேலே இருக்கணும். இந்த டாப் மார்க் மேலே வச்சுட்டு கட்டிடலாம். அது எப்படியும் சேஞ்ச் ஆகும். இருந்தாலும் நம்ம நெக்ஸ்ட் டைமிங் வைக்கும்போது நம்ம ஈஸியாக இருக்கும் பக்கத்தில் வச்சுக்கிட்டோன்னா. ஓகே, இப்போ நம்ம அந்த போல்டை கழட்டிடுவோம். 12 பிட்டு போட்டு நம்ம அந்த போல்டை கழட்டிடுவோம். ஓகே, கழட்டிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், டைமிங் செயின் டென்ஷனரை கழட்டி எடுத்துடணும். டென்ஷனர் போல்ட்டு ஃபஸ்ட்டு பெரிய போல்ட்டு 10 mm போல்ட்டை லூஸ் பண்ணிட்டு ஏன்னா இப்போ லூஸ் பண்ணதான் நல்லது. நெக்ஸ்ட் டைம் நம்ம கழட்டிட்டதுக்கப்புறம் லூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் டென்ஷனர் போல்ட்டு அந்த 8 mm போல்ட்டு 2 போல்ட்டையும் கழட்டிடலாம். அவ்வளோதான். கழட்டி எடுத்துட்டு டென்ஷனர் தட்டினோன்னா வெளில வந்துடும். அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம டென்ஷனர் வெளியே எடுத்த உடனே என்ன ஆகுனா டைமிங் செயின் வந்து லூஸ் ஆகிடும். நம்ம டைமிங் செயின் லூஸ் ஆகிடும். நம்ம ஈஸியாக கேன்சல் ஆகிட்டு வீலை வெளியே எடுத்துடலாம். இதை ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். ஓகே, பார்த்தீங்களா? இப்போ டேக் ஒன்று கொடுப்போம். இந்த டைமிங் செயின் வந்து உள்ளே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு ஒரு கம்பி போட்டு கட்டிடலாம். கட்டிட்டு இப்படி வச்சுருவோம். வச்சுட்டு மேலே இருக்கிற அந்த கேன்சாப்டோட ஸ்டாப்பர் பிளேட்டு அதை கழட்டி எடுத்துடலாம். இப்போ கேன்சாப்டில் சக்லிப் இருக்கும். சக்லிப் வெளியே எடுத்துடலாம். சக்லிப் எடுத்துடும் இன்டர்னல். இதுதான் வந்து இன்டர்னல் சக்லிப் பிளேயர்னு சொல்லுவாங்க. சக்லிப் பிளேயரில் 2 டைப் இருக்குது. இன்டர்னல், எக்ஸ்டர்னல் 2 இருக்குது. சக்லிப் வந்து உள்ளே இருந்துச்சுன்னா அது இன்டர்னல் சக்லிப் பிளேயர் போட்டுக்கணும். சக்லிப் வந்து வெளியில் இருந்துச்சுன்னா அது எக்ஸ்டர்னல் போட்டுக்கணும். இது இன்டர்னல் சக்லிப் பண்ணி தானே இன்டர்னல் சக்லிப் பிளேயர் வச்சு எடுத்துருவோம். அடுத்து கேடம் பண்ண வெளியே உருவி ரேகரம் வெளியே எடுத்துருவோம். சிலது டேப்லெட் லூஸ் வந்தால் அது தானாக வந்துடும். இல்லை, ஓகே. இதில் பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பார்த்துக்கணும். JLE போட்டிருந்தால் எக்ஸாஸ்ட் சைடு வரணும். அது அதே மாதிரி இன்லெட் சைடில் பார்த்திங்கன்னா JLIன்னு போட்டிருக்கோம். ஓகே, இதுதான் எக்ஸாஸ்ட்டு. இதில் வாஷர் 3 வாஷர் வரும் ரேகராமில். இந்த ரேகராமோட ரோலர் தான் உடஞ்சிருக்கு. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தா தெரியும் நமக்கு நல்லா. இதில் இருக்கிற ரோலர் இதில் இல்லை, உடஞ்சி இந்த ரோலர் பேரிங்கே விழுந்துட்டு. இந்த பேரிங்கோடைய பார்ட், இந்த ரோலர் பேரிங்கில் உடஞ்ச பார்ட் இதெல்லாம் உள்ள கிடக்கு. நெக்ஸ்ட் நம்ம கேன்சாப்டை வெளியே எடுத்துருவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரேகராம் கேன்சாப்டெல்லாம் காட்டிட்டோம். ஹெட்டு வந்து ரேகராம் யூனிட்டே வந்து காலி ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கேன்சாப்டே டேமேஜ் ஆகிருக்கு. ஏன்னா இந்த ரேகராம் ரோலர் இல்லாமல் ஓடினதுனால இது தேயாமல் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல தேஞ்சு பள்ளமாகிடுச்சு. ரோலர் இருந்துச்சு நல்லா ஸ்மூத்தாக ஓடி இருக்கும். ரோலர் இல்லாததுனால பள்ளமாகிடுச்சு. நம்ம கேன்சாப்டும் சேஞ்ச் பண்ணி ஆகணும். 2 ரேகராமையும் சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு ரேகராம் சேஞ்ச் பண்ணாலும் நெக்ஸ்ட் ரேகராம் வந்து 4 அடிவில் அது டேமேஜ் ஆச்சுன்னா மறுபடியும் இதே ப்ராப்ளம் வந்துடும். அதனால் செட்டாக 2 ரேகராம் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு கேன்சாப்ட் சேஞ்ச் பண்ணிட்டா பக்காவாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு மேக்னெட் வச்சு அந்த ஹெட்டில் ஃபுல்லாக தடவணும்னு வச்சிங்களேன், அந்த உடஞ்சி போன பின் எல்லாம் வந்து நம்ம கையில் ஒட்டிட்டு வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த ரோலர் பேரிங்கோட நீடில் பேரிங். இதெல்லாம் உள்ளே உடஞ்சி நிறைய விழுந்துருக்கு. இன்ஜினுக்குள்ளார இருக்கும். நம்ம இன்ஜினை வந்து மேலே ஏற்றிட்டு கிளச்சு கேஸ்லாம் கழட்டிட்டு அதை உள்ள நல்ல மேக்னெட்லாம் விட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் எல்லாத்தையும். ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ணலாம், ரேகராம் கேன்சாப்ட் செட்டு புதுசாக வாங்கி வந்து அசம்பிள் பண்ணிட்டு இன்ஜினை வண்டியில் ஏற்றி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புதுசாக 2 ரேகராம் வாங்கி வந்துருக்கோம், ஒரு கேன்சாப்ட் வாங்கி வந்துருக்கோம். இது 3த்தையும் நம்ம வண்டியில் ஹெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அசம்பிள் பண்ணுறோம். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ரேகராம் பிரிச்சிடணும். சரி, கேன்சாப்ட்டை பிரித்து எடுத்துகிட்டு கேன்சாப்ட் வந்து சேமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணிடணும். அதில் கேன்சாப்ட்டோட கரெக்டாக மேட்ச் ஆகுதா எல்லாத்தையும் பார்த்துக்கணும். ஓகே, எல்லாம் ஒயிட் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு கேன்சாப்ட்டை ஃபுல் போக இன்சர்ட் பண்ணிடணும். கேன்சாப்ட் கரெக்டாக இன்சர்ட் ஆகிடுச்சு. அடுத்து சர்க்ளிப் போடணும். அடுத்து இந்த இன்டர்னல் சர்க்ளிப் பிளேயரை ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, கேன்சாப்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்த ரேகராமை பிரித்து எடுத்துடலாம்.
இப்போ நம்ம 2 ரேக்ராம் பாயிண்ட் வந்திருக்கோம். நமக்கு வந்து இந்த இன்லெட் ரேக்ராம் தான் உடஞ்சிச்சு, இந்த பேரிங் தான் வந்து இதில் கட் ஆகிட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வரக்கூடிய இந்த ரோலர் பேரிங் இதில் இல்லை, பேரிங் இல்லாமல் ஓடி இருந்தது. இன்லெட் ரேக்ராம் இதில் வந்து பார்த்திங்கன்னா JLI போட்டிருக்கோம். ஐ போட்டிருந்தால் இன்லெட்டு, இதுலேயே JLE போட்டிருந்தால் எக்ஸாஸ்ட்டு. மாற்றி மாட்டக்கூடாது, இன்லெட் எக்ஸாஸ்ட் கரெக்டாக மாற்றி மாட்டணும். இப்போ நான் இன்லெட் ரேக்ராமை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ரேக்ராமை வச்சுட்டு அதில் இந்த டைமிங் செயின் பக்கமாக 3 வாஷர் வரும். இந்த 3 வாஷர் கரெக்டாக வைக்கணும். 1 2 3 வாஷர் வச்சுட்டு ரேக்ராம் பின்னை சொல்லிடலாம். கைட் பின் ஒன்று இருக்கும், கைட் பின்னை உள்ளே இன்செர்ட் பண்ணணும். இதான் ரேக்ராம் கைட் பின்னு. அந்த கைட் பின்னை இன்செர்ட் பண்ணிடணும். ரேக்ராம் இன்செர்ட் பண்ணிட்டு கரெக்டாக வால்வு ஸ்க்ரூ மேலே அந்த ரேக்கர் ஸ்க்ரூ கரெக்டாக சென்டராக உட்காருதான்னு பார்த்துக்கணும். இப்படி ஒதுங்கி தள்ளி இருந்தாலும் அது சரியாக வராது. கரெக்டாக இந்த பின்னு மேலே கரெக்டாக உட்காரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும், சவுண்டு வராமல் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு எக்ஸாஸ்ட் ரேக்ராமை ஃபிக்ஸ் பண்ணுறோம். JLE போட்டிருக்கிறது எக்ஸாஸ்ட்டு. அதே மாதிரி எக்ஸாஸ்ட் ரேக்ராமையும் கரெக்டாக உட்கார வச்சுட்டு அந்த 3 சிம்மு போட்டு நம்ம ரேக்ராம் டெவல் பின்னை கைட் பின்னை கரெக்டாக போடணும். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டாப்பர் பிளேட்டு, அதாவது இந்த ரேக்ராமோட அந்த கைட் பின் வெளியே வராமல் இதுக்கு ஸ்டாப்பர் பிளேட் போட்டு அதை டைட் பண்ணிடணும். மேலே 8 mm போல்ட்டு போட்டு டைட் பண்ணிடணும். ஓகே, ஃபுல் டைட் பண்ணிடுச்சு. இப்போது ரேக்ராமோட கைட் பின் வெளியே வராது, கைட் பின் வெளியே வராமல் ரேக்ராம் வெளியே வராது, பக்காவாக செட் ஆகிடும். அடுத்து நம்ம என்ன பண்ணோன்னா, கேம்சாஃப்ட் டைமிங் செயினை டைமிங் வச்சு மாட்டணும். அதுக்கு முன்னாடி கேம்சாஃப்ட்டில் இந்த காலர் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த காலரை ஃபிக்ஸ் பண்ண வந்துட்டாலும் இன்ஜின் சவுண்டு வந்து கலன்னு ஆகிடும். எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் சவுண்டு மாறிடும். கிளச்சு கேஸை கழட்டிட்டு கிளச்சு கேஸ்க்குள்ளார அந்த இரும்பு பிசுலாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம மேலே வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஆயில் பம்ப் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கானு செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஆயில் பம்பு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா தான் நமக்கு ரேக்ராம் கேம்சாஃப்ட் டேமேஜ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரே வழி ஆயில் பம்பு செக் பண்ணிடலாம். அது நம்ம கிளச்சு கேஸை ஃபஸ்ட்டு கழட்டிடலாம். கிளச் கேஸ் கழட்டிட்டோம். நம்ம ஆயில் பம்பை செக் பண்ணி பார்த்துருவோம். ஆயில் பம்பெலாம் டீத் எதுவும் டேமேஜ் ஆகலை, நல்லாயிருக்கு. நம்ம கரெக்டாக கிராங்க் ஷாஃப்ட்டில் டைமிங் வச்சுட்டு இந்த வீலை கரெக்டாக அந்த கோடு ரெண்டும் இந்த ஹெட்டு மட்டத்துக்கு வரா மாதிரி டைமிங்கில் வச்சு T மார்க் மேலே வர மாதிரி வச்சு மாட்டணும். நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ நிறைய போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் கரெக்டான டாப். இந்த 2 கோடும் அந்த மட்டத்துக்கு இருக்கணும், T மார்க்கு மேலே வரணும். தட்ஸ் ஆல். அடுத்து அலங்கி போல்ட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் அந்த போல்ட்டை டைட் பண்ணிடலாம். ஓகே, ஃபுல் டைட் பண்ணிடுச்சு. டைமிங் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம டைமிங் டென்ஷனை மாற்றிடுவோம். இது டென்ஷன் நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் டென்ஷன் சேர்த்து மாற்றும் போது சவுண்டு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். புது டென்ஷனரை புது கேஸ்கெட் போட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிடணும். இதோட 2 போல்டு டென்ஷன் போல்ட்டை டைப் பண்ணிக்கலாம். 2 ஐட்டம் போல்டு அதை டைப் பண்ணிடணும். ஓகே, டைட் பண்ணிட்டு இந்த ஸ்டாப்பரை ரிலீஸ் பண்ணி விட்டோன்னா செயின் டைட் ஆகிடும். எதுக்கும் ஒரு தடவை கனெக்டர் போட்டு அதை ரிவர்ஸ் பண்ணி செக் பண்ணிடணும். ஓகே, கரெக்டாக ரிட்டர்ன் ஆகுது, செயின் லூஸ் ஆகுது. இதை விட்டதுக்கப்புறம் டைட் ஆகிடும். ஓகே, பக்கா டைமிங் கரெக்டாக இருக்குது. நம்ம டென்ஷனர் கேம்சாஃப்ட்லாம் மாற்றி முடிச்சிட்டோம்.
நெக்ஸ்ட்டு வால்வு டேப்பை அட்ஜஸ்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம வால்வு டேப்பை அட்ஜஸ்ட் பண்ணோம். இன்லெட்டு 0.05, எக்ஸாஸ்ட்டு 0.08 mm கரெக்டாக வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வால்வு டேப்பெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு 3 ஸ்பார்க் ப்ளக்கை சேஞ்ச் பண்ணிட்டு ஹெட் ஓரிங் சேஞ்ச் பண்ணி ஹெட் ஓரிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஹெட் கவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ளெச் கேஸ்கட் மேக்னெட் கேஸ்கட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ளெச் கேஸ் மேக்னெட் கேஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இன்ஜினை மேலே ஏற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 3 ஃப்ளக்கையும் புதுசாக ஃபிக்ஸ் பண்ணுறோம். சென்டர் ஃப்ளக்கு பெருசாக வரும். அதுக்கப்புறம் சைடு ஃப்ளக்கு நார்மல் பல்சர் ஃப்ளக்கு, ரைட் சைடு ஃப்ளக்கும் நார்மல் பல்சர் ஃப்ளக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்ஜின் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த வண்டியில் ஏற்றி ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்ஜினை வண்டியில் ஏற்றிட்டோம். எல்லாமே ரேடியேட்ரு, ஏர் ஃபில்ட்ரு, ப்ளக்கு, காயில் எல்லாமே கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த வண்டி வந்து இன்ஜினையும் ரேடியேட்டரையும் வந்து ஃப்ளஷ் பண்ண போகிறோம். அதுக்காக இன்ஜினில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாக்கெட் ஆயில் ஊற்றி ஃப்ரெஷ் பண்ணிட்டு அடுத்து ரேடியேட்டரில் பார்த்திங்கன்னா டிஸ்டில் வாட்டர் ஊற்றி ரேடியேட்டரும் ஃப்ளஷ் பண்ண போகிறோம். இப்போ பாக்கெட் ஆயில் டிஸ்டில் வாட்டரும் இன்ஜின் ஃபுல்லாக ஃப்ளஷ் பண்ணுறோம். இப்போ நம்ம பாக்கெட் ஆயில் ஊற்றி முடிச்சிட்டோம். அடுத்து ரேடியேட்டரில் டிஸ்டில் வாட்டரை ஃபில் பண்ணுறோம். ரேடியேட்டரும் ஒரே வழியாக ஃப்ளஷ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிஸ்டில் வாட்டரும் ஃபுல் பண்ணிட்டோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எப்படி சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு நம்ம வண்டியை கொஞ்சம் ஆட விட்டு அதுக்கப்புறம் அந்த டிஸ்டில் வாட்டரையும் அந்த பாக்கெட் ஆயிலையும் கீழே இறக்கிட்டு புதுசாக நம்ம இன்ஜின் ஆயிலும் டிஸ்டில் வாட்டரும் கூலண்ட் ஆயிலும் ஃபில் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். பைக் பக்காவாக ஸ்டார்ட் ஆகுது. இன்ஜின் சவுண்டு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஓகே, இப்படியே ஒரு 10 நிமிஷம் வண்டி ஆயிலிங்கில் ஆட விட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிலையும் கூலண்ட் ஆயிலையும் மாற்றிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆயிலிங்கில் ஆடிடுச்சு. இப்போ நம்ம அந்த பாக்கெட் ஆயில் இறக்கிட்டு புதுசாக ஆயில் ஃபில் பண்ணிடலாம். கூலண்ட் ஆயிலையும் நம்ம அந்த டிஸ்டில் வாட்டரை ட்ரைன் பண்ணிட்டு புதுசாக கூலண்ட் ஆயில் ஃபில் பண்ணுவோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம கூலண்ட் ஆயிலையும் ட்ரைன் பண்ணுறோம். அந்த டிஸ்டில் வாட்டர்லாம் வெளில வந்துடும். வாட்டர் பம்பு கீழே அந்த 8 mm போல்ட்டை யூஸ் பண்ணி கட்டிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா ஆயில் ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணிடலாம். நம்ம ஃப்ளஷ் பண்ணியிருக்கோம். ஆயில் ஃபில்டரும் புதுசாக மாற்றிடுவோம். ஆயில் ஃபில்டர் கழட்டிட்டு புது ஆயில் ஃபில்டர் யூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஆயில் ஃபில்டர் மாற்றிடுவோம். ஓகே, ட்ரை போல்ட்டு போட்டோமா. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ ரெகுலராக ஊற்றுற மாதிரி மோட்டோ ஆயிலில் ஃபில் பண்ணுறோம். ஃப்ளஷ் பண்ணி முடிச்சிட்டோம்.
இப்போ நம்ம ஃபோட்டோ ஃபுல் சிந்தட்டிக் தான் இது, நல்லா ரெட் கலரில் இருக்கும் ஆயில். 7100. இப்போ நெக்ஸ்ட் நம்ம கூலண்ட் ஆயில் புதுசாக ஃபில் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்ஜின் ஆயிலும் மாற்றிட்டோம், கூலண்ட் ஆயிலும் மாற்றிட்டோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணுறோம். இன்ஜின் சவுண்ட்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சவுண்டு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஸ்மூத்தாக இருக்கும். வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு RS200ல் அந்த டிஃப்ரெண்ட்டான இன்ஜின் நாய்ஸுக்கு என்ன காரணம் சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. சிம்பிளாக ஒரு வேகனாம் ரோலர் பேரிங் தான் டேமேஜ் ஆயிருந்துச்சு. அந்த ரோலர் பேரிங் டேமேஜ் ஆனதுனால வால்வு கிளியரன்ஸ் கேப் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு நமக்கு வந்து கடன் சவுண்ட் வந்துருக்கு. இதுதான் ப்ராப்ளம். நம்ம இப்போ வேகனாம் 2 மாற்றிட்டோம், கேம் ஷாஃப்ட் மாற்றிட்டோம். டைமிங் டென்ஷன் நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அதை ஒரு கையாக மாற்றினா நம்ம சவுண்ட் நல்லாயிருக்கும். அதே மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் சவுண்டு வந்து ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் இன்ஜின் சவுண்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அருமையாக இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வீடியோ சந்தேகம் குறைகள் தவறு இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இதே மாதிரி வாரம் கண்டிப்பாக ஒரு கண்டென்ட்ஸ் வீடியோ போடலாம். அதில் கரெக்டாக பதில் சொல்கிறவங்களுக்கு நம்ம வந்து இதே மாதிரி பரிசும் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஆதரவு கண்டிப்பாக நீங்கள் எப்பவும் வேணும். நன்றி, வணக்கம்.